அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இலங்கையில் கண்டி என்ற இடத்துல நிற்கிறோம். இதிலேருந்து நுவரெலியா மாவட்டத்துக்குரிய பூண்டுலோயாண்ட ஒரு வாட்டர்ஃபால் பார்க்குறதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு போகிறோம். இப்போ நேரம் சரி 8 மணியாக தான் நான் இதிலேருந்து மோட்டாருக்குள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ வெளிக்கிட்டாம் கிளாக் இன் அண்ட் ஹோட்டலில் இருந்து கட்டாணிகள் இங்கே வந்தீங்களாண்டா கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் ஈஸியாக தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதிலேருந்து நாங்கள் இப்போ வலது பக்கம் திரும்பி போகணும். இதில் நிறைய ஒன் வே எல்லாம் இருக்குது கண்டி டவுனுக்குள்ளே. ஓகே, இப்போ இதிலேருந்து வெளிக்கிட்டோம். இதிலேருந்து நாங்கள் போகிற பாதையில் தான் தலதா மாளிகை இருக்குது. அதே மாதிரி குயின் ஹோட்டல் என்ற இடமும் இருக்குது. உண்மையிலுமே கண்டி என்ற இடமும் நல்ல இடம். ஆனால் இப்போ அதுக்கேற்ற கிளைமேட் இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். இப்போ அதே மாதிரி நிறையா மீட்டப் வீடியோஸ் வந்து முதலே பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே அந்த டைமில் தான் நான் உணர்ந்தேன், நான் முகம் காட்டாதால் என்னென்ன பிரச்சனை இருக்குண்டு. ஏன்னா நான் பக்கத்தில் இருந்துமே யாருக்குமே தெரியாத ஒரு நிலைமை தான் இருந்தது. அதில் இதில் இருந்து பாருங்கள், எங்களோட வலது பக்கத்தில் தெரிகிறது தான் குயின் ஹோட்டல் என்ற இடம். அதே மாதிரி இடது பக்கத்தில் தலதா மாளிகை இருக்குது. நிறைய பேர் வெயிட் பண்ணுவேணும் இந்த இடத்துல. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் விடியப்புறம் வந்தீங்கன்னா குதிரையில எல்லாம் போலீஸாக நின்று இந்த வெள்ளக்கோடு இருக்குது தானே, அதில் சும்மா கடமைன்றதை செய்யணும். எனக்கு உண்மையிலுமே இந்த கண்டி டவுனுக்குள்ளே வரன்றதான் கொஞ்சம் பயமான விஷயம். ஏன்டா ஒன் வே எங்கெங்கே இருக்குன்னு தெரியாது. நானே கூடுதலாக கூகுள் மேப்பை யூஸ் பண்ணி தான் இந்த இடத்துல போவேன். நிறைய தடவை இந்த இடத்துல வந்துட்டேன் என்றாலும் ஒரு பதட்டம்ன்றது கட்டாயம் இருக்குது. இப்போ இதிலேருந்து போய் இடது பக்கம் திரும்பி அப்படியே இந்த டவுனை விட்டு வெளியில் போய்ட்டு உங்களோட கண்டினியூ பண்ணுறேன். இதுலேருந்து அப்படியே நேராக 4 கிலோமீட்டர் போகணும் அப்படின்றது கூகுள் மேப்ன்றது சொல்லுது. நாங்கள் இந்த கண்டி டவுனுக்குள்ளே சாப்பிட்ற ஒரு ஐடியா இருந்து நாங்கள் என்றாலும் இந்த இடத்துல சாப்பிட்டோம்னா கரெக்டாக ட்ராஃபிக்கில் இன்னும் நேரம் கூட இந்த இடத்துல டிராஃபிக்ன்றது கூட இருக்கும். இப்போ இந்த இடத்துல போயிட்டு இருந்தால் முன்னுக்கு ரெயின் போகுது போல் இருக்குது. இங்கே இருந்து கிட்டத்தட்ட ஒரு 100-150 மீட்டருக்கு ஃபுல்லாகவே வாகனங்களாக தானே இருக்குது. ரெயின் போகுதில்லை, இந்த இடத்துல தான் வரும். இப்போ வாவ், வேறு லெவல். ஐயா பாய் பாய் பாய். ஃபாரினர்ஸ் கூடுதலாக போயிடும் அதில் எல்லாம். ஓகே, இப்போ ட்ரெயின் போயிட்டு இதிலேருந்து வெளிக்கிட்டோம். இதிலேருந்து போய் ஒரு இடது பக்கம் திரும்பித்தான் நாங்கள் போகணும். கண்டியிலேருந்து கொழும்பு போகிற ரோட்டுன்னு சொல்கிறது. பேராதன ரோட்டில் போய் கொண்டு இருக்கிறோம். எங்களோட வலது பக்கமாக இருந்தாலும் சரி, அதே இடது பக்கமாக இருந்தாலும் சரி, தெரிகிறது வந்து பேராதன பல்கலைக்கழகத்துக்குரிய கட்டிடங்கள் தான் உங்களுக்கு தெரியும். நாங்கள் இப்போ ஹெலியோயா என்ற இடத்துல போய் கொண்டு இருக்கிறோம். இதுலேருந்து எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பரோட்டா வைக்கிற கடையில் தான் நாங்கள் சாப்பிட்ற ஒரு ஐடியாவில் போய் கொண்டு இருக்கிறோம். இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது, இதில் பரோட்டா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல சாப்பிடுவோம். கடையில் பரோட்டா, அதே மாதிரி பான், மற்றது இது கிழங்கு கறி, பருப்பு கறி எல்லாம் தந்துருக்கணும். இது புஃபே, அதால் நாங்கள் எவ்வளோ என்றாலும் கூடுதலாக சாப்பிட்ற அளவு சாப்பிட்டு கொள்ளுங்கள் இந்த இடத்துல. ப்ரோ, உங்களால் 7 அளவு சாப்பிட்டீங்களா? இதில் பாருங்கள் எப்படி சாப்பிட்ருக்காருண்டு, வேறு லெவல். ஆனால் முட்டை. ஓகே, இப்போ சாப்பிட்டுட்டோம். புஃபேன்றது வந்து 230 ரூபான்றது எடுத்த வேலை. இதில் பாருங்கள், அதாவது கண்டியிலேருந்து கம்பளைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு கல்டெடியாவை அப்படின்ட்டு போட்டிருக்கு. இந்த ஹோட்டலில் சாப்பிட்டீங்கண்டா நல்லா உண்மையிலுமே அதில் நின்று ஐயா நிற்கிறாரല്ലോ, உண்மையிலுமே நல்ல ஐயா உண்டு. தம்பி புஃபே தானே, நீங்கள் சாப்பிடுங்க தம்பி, 7 சாப்பிடுங்க அப்படின்ட்டு அலஸ்டின் ப்ரோவுக்கு முட்டை ரொட்டி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தவர். இதில் நாங்கள் இப்போ வெளிக்கிடுவோம். ஆனால் இன்றைக்கு நுவரெலியாவில் எல்லாம் வெயிலாம், அதாவது நாங்கள் போகிறது சரியான ஒரு தருணமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இதில் இன்னும் 43 கிலோமீட்டர்ன்றது நாங்கள் போகணும். அதே மாதிரி நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிற இடம் தான் கம்பளை என்ற டவுன். இதில் தான் அந்த அம்புலோ டவர் என்ற இடமும் இருக்குது. உண்மையிலுமே இலங்கைக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் அந்த இடத்த பார்க்காம நீங்கள் போகாதீங்க. முன்னுக்கு பழைய கார்கள் எல்லாம் கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். இதில் பாருங்கள், முன்னுக்கு போகிற காரே வடிவாக இருக்குது. நாங்கள் அங்கே சின்ன வயசில் இது ஆமக்கார் அப்படின்னு தான் சொல்லுவோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 கார் முன்னுக்கு போய் கொண்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்னு போகிறேங்க. அது சந்தர்ப்பம் கிடைச்சிச்சுண்டா காட்டுறேன். இதெல்லாம் டபுள் வே ரோட், ஓவர்டேக் பண்ணவே கூடாது. நானும் ஏதோ ஒரு உத்வேகத்தில் வந்துட்டேன். 7-8 கார் இல்லை, இதில் பாருங்கள் எத்தனை கார் முன்னுக்கு போய் கொண்டு இருக்கண்டு பாப்பா. வேறு லெவல். இலங்கையில் இப்படி நிறைய அந்த பழைய பைக் வச்சிருக்கிற ஒரு கேங் இருக்குது. அதே மாதிரி இது பழைய கார் வச்சிருக்க கேங் இருக்குது. நாங்கள் இப்போ புஷெல்லாம் வேண்ட இடத்துல போய் கொண்டு இருக்கிறோம். நேரம் சரியாக 11:22 நாங்கள் இப்போ வரைக்கும் ஒரு 200-300 பெண்டுன்றது வெட்டி இருப்போம். இப்போ கஜாம்புருவாக்கள் முன்னுக்கு போயிட்டோம். இதில் போய்க்குள்ள பாருங்கள், ஒரு நீர்வீழ்ச்சிக்கு ஒரு பக்கத்தில் அந்த டப்பை வச்சு இதில் தண்ணி வரும். அந்த தண்ணியில் நாங்கள் எங்களோட பைக்கில் வாகனங்களை கழுவி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். 50 ரூபா காசு இல்லாட்டி 100 ரூபா காசு தான் நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ இந்த இடத்துல ரெஸ்ட் எடுக்கணும் கட்டாயம். நான் 5 திரிகிறால ஓரளவு எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த பயணம்ன்றது இப்போ வரைக்கும்? உண்மையாகவே பைக்கில் திரிகிறது கஷ்டப்பட்டு இப்போ தான் பழகுது. என்னென்னு இருந்தாலும் இப்படி எல்லா இடம் சுற்றி திரிகிறது ரொம்ப கஷ்டம். வந்துருக்குறோம் பாருங்க. உண்மையில் வர நாங்கள் கண்டியிலேருந்து நுவரெலியா போகிறோன்றது உண்மையில் ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா பயங்கர பெண்டு, இப்போ வரைக்கும் ஒரு 200 பெண்டு வெட்டிருக்கோம். சுற்றி ஏறும். இதிலேருந்து நாங்கள் இன்னும் 34 கிலோமீட்டர் போகணுன்றது இன்னும் ஒரு சுகமான விஷயம்.
இதே மாதிரி தான் இருக்கும், கட்டாயம் இருக்கும். ஆனால் போகிற வழிகளில் கொஞ்சம் வியூ பாயிண்ட் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அனுபவம் இல்லாத ஒருத்தரும் வந்து கட்டாயம் ஓடைக்கில் முதல் டைம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் போக பழகிடும். ஓகே, இப்போ நாங்கள் இந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு வலிக்கிட்டோம். இதில் இருந்தனால 24 கிலோமீட்டர்ன்றது பூண்டுலோயா அந்த இடத்துக்கு போகணும். இந்த இடத்துல போய் கொண்டிருக்கீங்களா எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு தெரிகிற வியூவை பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. உண்மையிலுமே வேறு லெவலில் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இப்போ கிளைமேட்ன்றது கொஞ்சம் மாறிக்கொண்டே வருது, மழை பெய்யும் போல் இருக்குது இப்போ கொஞ்ச நேரத்தால். அப்படி அந்த மாதிரி கிளைமேட்டு தான் மாறிக்கொண்டு இருக்குது. இருக்கீங்களா வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இதில் நிற்கிறது எல்லாமே அந்த ஹானட் பைக்குன்னு சொல்கிறது. அது கிட்டத்தட்ட 250cc பைக் வந்து கூடுதலாக சிங்கிள் அப்படிங்களா அப்படி கேங் எழுதிருவினோம். கேட்கலாம் எங்களோட வலது பக்கத்தில் பாருங்கள் ஒரு வாட்டர்ஃபால் ஒன்று இருக்கும். அந்த வாட்டர்ஃபாலோட வியூவை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள் தெரியும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த தெரியுது பாருங்கள். அப்படியே சுற்றி இருக்கிற வியூ பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அதே மாதிரி அந்த வியூ பாயிண்ட்டை பாருங்கள் வேறு லெவல். இந்த இடம் இதில் தெரிகிற வாட்டர்ஃபாலோட பேர் என்னென்னு பார்த்தீங்களாடா, பூனேலான்ற ஒரு வாட்டர்ஃபால் தான். இந்த இடத்துக்கு போகலாமோ தெரியலை, ஆனால் இந்த இடத்துல இந்த யாராவது பார்த்து கொண்டிருந்தீங்களாடா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். காலப்போக்கில் அந்த இடத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ இந்த இடத்துலேருந்து வலிக்கிட்டோம். இந்த இடத்துல ரோன் ஷாட் எடுப்ப மட்டும் தான் பார்த்தேன்னா நானும் வேண்டாம் இந்த இடத்துல ரிஸ்க் எடுப்பானுண்டு. சரி, இதுலேருந்து நாங்கள் இப்போ வலிக்கிட்டோம். என்ன இதிலேருந்து நாங்கள் இன்னும் 18 கிலோமீட்டர்ன்றது நாங்கள் அந்த பூண்டுலோயாண்ட ஒரு வாட்டர்ஃபால் பார்க்குறதுக்கு நாங்கள் போகணும். இந்த இடத்துல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இதில் பாருங்கள், இது வந்து அந்த ரம்போட வாட்டர்ஃபால்னு சொல்கிறது. அதோட வியூ தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த இடத்துல பேசாமல் நாங்கள் ட்ரோன் ஷாட் எடுத்துருக்கலாம் போல தான் இருக்குது. சரி, என்ன செய்கிறது, நாங்கள் இப்போ போகிற துண்டு என்னென்னு பார்த்தீங்களாண்டா ரம்போட டேர்னல்னு சொல்கிறது. இதுக்குள்ளே போய் பைக்கில் முறுக்கி ஃபன் எடுப்போம். செமையாக இருக்குது, உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. இப்படியான இடங்களில் இதுகள்ன்றது கட்டாயம் நாங்கள் செய்ய வேணும். வா, வேறு லெவல். அதுவும் பின்னால் வர டியூக் 200 வேறு லெவல் சவுண்டாக இருக்கும். இந்த இடத்துல நாங்கள் இப்போ வந்திருக்கிற இடம் என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா ரம்போட வாட்டர்ஃபால்னு சொல்கிறது. இந்த இடத்துல குளிக்கலாம், ஆனால் தண்ணி போய்க்க கூடுதலாக யாருமே குளிக்காதுங்க. அதே மாதிரி இது இந்த மேல் பக்கம் வியூ பாயிண்ட்டுக்கும் போகலாம். பாப்பா காலப்போக்கில் நாங்கள் இந்த இடத்துல வீடியோன்றது நாங்களுக்கு போடுவேன். ஏற்கனவே சும்மா இந்த இடத்த நார்மலாக காட்டியிருக்கேன் வீடியோக்களில். இதில் பாருங்கள் சிங்கப்படியங்கள் பாட்டு படித்து ஃபன் எடுக்கிறான் வேறு லெவல். இப்போ திரும்பி போய் கொண்டு இருக்கிறேன். ஏனெண்டா இந்த இடத்துல இளநி வச்சிருக்கணும், இளநி குடிக்கணும் கட்டாயம். எங்களோட உடம்புன்றது சோர்ந்து போயிட்டு. இப்போ இளநி குடிச்சிட்டு போய் கொண்டு இருக்கிறோம். எழுவரன்றது எடுத்த விலையில் இன்றைக்கி பாருங்கள் டம்ரோன்ற ஒரு பேர் பழைய அடித்த இடம் வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கும். அதே மாதிரி எங்கள் இடத்து பக்கத்தில் இருக்கிறது டீ ஃபேக்ட்ரி உண்டு. இப்போ இந்த இடத்துல வியூ பாயிண்ட்டை நாங்கள் போய் பார்ப்போம். மேலுமே வேறு லெவலில் இருக்கும். அது இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுக்கல என்ன நல்லா இருக்கும். இந்த இடத்துல எல்லாம் கட்டாயம் நுவரெலியா வரைக்கும் இந்த இடத்த பார்க்காம யாருமே போக மாட்டேன். அதான ஒரு உண்மையான நிதர்சனமான ஒரு உண்மை. ஓகே, இப்போ பைக்கை நிப்பாட்டிட்டு இந்த வியூ பாயிண்ட் உங்களுக்கு காட்டுற பாருங்கள். இதிலே பாருங்கள் டம்ரோ டீ அண்ட் இது போட்டிருக்கு. இப்படி போய்க்கல பாருங்கள் ஒரு ஆறு மாதிரி வருது. அதே மாதிரி இதில் ஹைட்ரோ பவர் ரெண்டும் போட்டிருக்கு. இதில் பாருங்கள் 2-3 அம்மாக்கள் என்ன செய்யணும் வேண்டாம், காசு கட்டு கொண்டு நிற்கணும். ஆனால் இங்கே இருந்து 2 காசு கொடுப்பாங்களன்றது ஒரு கேளுக்குரியான ஒரு விஷயந்தான். இதில் பாருங்கள் வெளிநாட்டவர்கள் வந்திருக்கணும். இதில் தெரிகிற ஹோட்டலில் நீங்கள் இங்கே வந்தீங்களாட்டா டீன்றது குடிச்சு கொள்ளலாம். ஒரிஜினல் தேயிலையில் இதில் தான் அந்த தேயிலை ஃபேக்ட்ரி. இதுவும் நல்ல வியூ பாயிண்ட் உண்டு. இதுலேயும் அந்த தேயிலை அரைக்கிறதுக்கு பயன்படுத்தின ஒரு இது மிஷின் மாதிரி வச்சிருக்கணும். நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து வலிக்கிட்ட நேரம் சரியா 1:19 நாங்கள் இதில் இருந்து 24 கிலோமீட்டர் போகணுன்றது கூகுள் மேப்ன்றது காட்டுது. போன முறை இந்த இடத்துல வரைக்கும் கூகுள் மேப்ன்றது நான் நுவரெலியாவுக்கு கூகுள் மேப் போட்டேன். அப்போக்கே 34 கிலோமீட்டர்ன்றது காட்டினது. நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல மட்டும்தான் அந்த நெட்வொர்க் பிரச்சனை கட்டாயம் இருக்குது போல் இருக்குது. இல்லை வலது பக்கத்தில் பாருங்கள் ஃபுல்லாகவே தேயிலை தோட்டங்களாக இருக்கும். அதே மாதிரி எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு ஒரு அப்படி அந்த மலைக்கு கீழே அப்படியே தேயிலை தோட்டங்களாக தான் இருக்குது. உண்மையிலுமே அதுவும் வடிவாக இருக்குது. இந்த இடத்துல சிடிபி பஸ் ஏதோ பலதாக போயிட்டு போல் இருக்குது. இதில் பாருங்கள் உங்களை வியூன்றதை காட்டுறேன் எப்படி இருக்குண்டு பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. இதில் போய்கொண்டு இருக்கீங்களா பாருங்கள் பூண்டுலோயா 19 கிலோமீட்டர் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இப்போ இதிலேருந்து நாங்கள் வலது பக்கம் திரும்ப வேணும். இதில் போய் 19 கிலோமீட்டர்ன்றது நாங்கள் போகணும். இப்போ
இதில் எல்லாம் ரோடு நல்லா இருக்குது. ஆனால் போக எப்படி இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். இந்த இடத்துல ரோன் ஷாட் எடுக்கலாம் தான், ஆனாலும் நிறைய இடத்துல கரண்ட் கம்பியில்ன்றது போகுது. உண்மையிலுமே ரிஸ்க்கான ஒரு விஷயம் இந்த இடத்துல ரோன் ஷாட் எடுக்கிறன்றது. இந்த இடத்துல எல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. வாவ், வேறு லெவல். நானே ஃபுல்லாக ரோடுகளை செய்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு பைக்கை. ஆனால் ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 10 கிலோமீட்டர் வரும் அந்தளவுக்கு தான் செய்திருக்கணும். இந்தியாவில் ரோடுன்றது செய்யவே இல்லை. உங்களுக்கு ஒரு வியூ வந்து காட்டுறேன் பாருங்கள். இடது பக்கத்தில் பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. எத்தனை வீடுகள்ண்டு பாருங்கள். எல்லாமே ஒரு அந்த வீட்டு திட்டம் என்ற ஒரு அமைப்பில் தான் கட்டி கொடுத்தது. உண்மையிலுமே நல்லா இருக்கும். இந்த இடத்துல எல்லாம் ரோட் ஷாட் எடுத்தால் நல்லா இருக்கும். டான்ஸின் அப்படி என்று போட்டிருக்கு. நுவரெலியாலேருந்து டான்ஸின் என்ற ஒரு பஸ் எடுத்திங்கன்னா இந்த இடத்துக்கு வரலாம். இந்த இடத்துக்கான அந்த வாட்டர்ஃபால் நாங்கள் பார்க்க போய் கொண்டு இருக்கிறோம் தானே, அதாவது டான்ஸைன் வாட்டர்ஃபால் அப்படி என்னும் சொல்லுவீங்கன்னா. அப்பாடா, ஒரு மாதிரி அந்த கிடங்கு வெள்ளமான ரோட்டெல்லாம் தாண்டி வரைக்கும் திருப்பியும் பாருங்கள் ஹாபர்ட்ன்றது போட்டு வச்சிருக்கணும். இது கிஞ்சால வியூன்றது வேறு லெவலில் இருக்கும். பாருங்களேன், இடது பக்கத்தில் காட்டுறேன் உங்களுக்கு இங்கே எப்படி இருக்குன்னு. அப்படியே இந்த ரோட் நல்ல ரோட்டாக தான் இருக்குது. நாங்கள் அந்த வாட்டர்ஃபாலுக்கு போகும் வரைக்கும் ஓகே. இப்போ எங்கே போய் கொண்டு இருக்கிறேன்டா, இதில் அந்த ஆமி கேம் மாதிரி இருக்குது. அவையில் போய் கேட்கப்படுறேன் ட்ரோன் ஷாட் இந்த இடத்துல எடுக்கலாமா அப்படின்ட்டு. இதில் யார்கிட்ட போய் கேட்குறது, யாரையுமே காணல போல் இருக்கே. மெத்தனை ரோன் ஷாட் வீடியோ காண்டப்புಳು வந்து ಮೆತ್ತನೆ ರೋನ್ ಶಾಟ್ ವೀಡಿಯೋ ಕಾಂಡಪ್ಪಳು ಅಂದೆ ಓ ಅಯ್ಯಯ್ಯೋ ಅವನಿಂದಿಲ್ಲ ಆವಿ ಸಪೋರ್ಟ್ ದೆಂಡಗು ಕೇಸ್ನ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ಆಗಿಟ್ಟ ದಾಂಡವಣೆ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ಆಗಿಟ್ಟ ದಾಂಡವಣೆ ನೇ ಕ್ಯಾಮ್ ನೀ ಅರೆ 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 ವಾಟರ್ಫಾಲ್ ಆಗಿಟ್ಟ ಅಲ್ಲನವಾ ಕಮಣ್ಣೆ ಹಾಂ ರೋನ್ ಶಾಟ್ ಇಟ್ಟ ಕಮಣ್ಣೇನೆ ಅರೆ ಥ್ಯಾಂಕ್ ಯು ஓகே. இப்போ திருப்பி கேட்டுட்டு போய் கொண்டு இருக்கிறேன். அவர் சொன்னவர் வந்து இஞ்சால் ஆமி கேம் இருக்காம், அதால் இந்த இடத்த எடுக்க வேணாம், நீங்கள் அங்கால் எடுங்க அப்படின்னு சொன்னவர். அவர் இந்த இடத்துக்கு வாரன்னு சொல்லியிருக்கிறார். உண்மையில சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல ரோட் ஷோட் எடுக்க போகிறோம்ன்றது. ஆனால் கட்டாயம் இப்படியான இடங்களில் நாங்கள் அப்ரூவல் எடுக்கிறோன்றது நல்ல விஷயம். ஏன்னாண்டா சில வேளை ட்ரோன் பறிபோகிறதுக்கான சந்தர்ப்பங்கள்ன்றதும் இருக்குது. அதான் ஓகே. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறது தான் பூண்டுலோயா வாட்டர்ஃபால். இதுதான் அந்த தேட சொன்ன தேவதை கண்டன இந்த படத்தில் வந்த அழகிய பிரம்மலினம் இந்த பாட்டு எடுத்த இடம் தான் இந்த இடம். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல ஒரு சீன் ஒன்று வரும், அவையில் 2 பேரும் அந்த இடத்துல இருந்து டான்ஸ் ஆடிக்கொண்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து அந்த கேமரா சுழண்டு எடுக்கும், அது நல்லா இருக்கும்.
ஓகே, நாங்கள் இப்போ இந்த வாட்டர்ஃபால் பார்த்துட்டு வலிக்கிட்டோம். இன்னும் இதிலிருந்து நாங்கள் 24 கிலோமீட்டர் நுவரெலியா டவுனுக்கு போகணும். இன்றைக்கு அங்கே தான் நாங்கள் தங்க போகிறோம். உண்மையிலுமே இந்த வாட்டர்ஃபாலும் சரி, இல்லை இதை சுற்றி இருக்கிற கிராமமும் சரி, உண்மையிலுமே வேறு லெவலில் இருந்து நீங்கள் அந்த ரோட் சைடில் பார்த்துருப்பீங்க. எத்தனை மணிக்கு இந்த ரோட்டுக்குள்ளே போனோம்ன்றது தெரியலை. இப்போ நேரம் சரியாக 4:52, கிட்டத்தட்ட 5 மணி ஆகுது. நாங்கள் இதிலேருந்து அதில் ஒரு அரை மணித்தியாலும் 3/4 மணித்தியாலும் தான் கழிச்சு கொள்ளுங்க. நான் அந்த விஷயத்தை சொல்லலை. என்னடா அந்த ட்ரோன் பறக்க விடுறதுக்கு ஃபிலிம் ஏர் அப்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்டேட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிட்டு, அதனால தான் எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைன்றது வந்தது. அப்போ இதில் வரைக்கிற இன்னும் பயங்கரமாக குளிர்து. கட்டாயம் ப்ரூவாக்கள் ஜாக்கெட் வேறு இல்லாமல் வந்து கொண்டிருக்கணும். பயங்கரமாக குளிரும். இதே மாதிரி எங்களோட வலது பக்கத்தில் பாருங்கள் கோல்ஃப் கிரவுண்டுன்னு சொல்கிறது. நாங்கள் நுவரெலியாவுக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க இடது பக்கத்தில் ஒரு சீச் வண்டி இருக்குது. கூடுதலாக நான் இங்கே வெரைக்கிளில் போன முறை வெரைக்கிளில் நோம்பில் இருந்தது. அதுக்கு முதல் வெரைக்கிளில் எல்லாமே அப்படியே இந்த பனி மூட்டமாக தான் இருக்கும் இந்த இடங்கள் எல்லாம். முதல் நுவரெலியா வந்தோம்டா பாருங்கள், அப்படி அந்த ஸ்வீட்டர் வேண்டுறதுக்காகவே கட்டாயம் இஞ்சால் வாருது. அப்போக்கில் 600 அப்படின்னு சொல்லிக்கணும். அதாவது 2013-14 ஆண்டு டைமில். இப்போ எல்லாம் விலை கூட இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஆனால் இந்த டவுன் சைட் இருக்கிற ஹோட்டல் எல்லாம் போய் சாப்பிட்றாதுங்க. கொஞ்சம் எங்களை மாதிரி பட்ஜெட்டில் வாரீங்களாண்டா ஒரு கொத்து சாப்பிட்டுட்டு 650 ரூபா. வளமையாகவே நாங்கள் இங்கே கொத்து சாப்பிட்றோம்டா 200 ரூபா 250 ரூபா அப்படி தான் வரும். ஆனால் அந்த இடத்துல 650 ரூபான்றது எடுத்த வேல். இந்த இடத்துல எல்லாம் பாருங்கள் இடது பக்கத்தில் ஃபுல்லாகவே அப்படியே கடைகள், வலது பக்கத்துலேயும் வேறு கடைகள். இதில் இருந்து அப்படியே நாங்கள் நேராக போகணும். இதுதான் நுவரெலியா பஸ் ஸ்டாண்ட். பாருங்க, கொடிய நோயான போலியோவை முடிவுக்கு கொண்டு வர போராடுவோம் அப்படின்ட்டு போட்டிருக்கு. இதில் பாருங்கள் வலது பக்கத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது நுவரெலியா. வளமையாகவே நாங்கள் நுவரெலியாவுக்கு டூர் வந்துட்டு போகிறோம்டா இந்த இடத்துல பஸ்ஸை நிப்பாட்டிக்கணும். நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையுமே வேண்டுங்கண்டு. அப்போக்கெல்லாம் கட்டாயம் ஒரு 600 ரூபா அப்படி கொண்டு வருவோம். 2013-14 ஆண்டு டைமில் கொண்டு வந்து வீட்டை ஸ்ட்ராபெரி வண்டிட்டு போகிறது. ஆனால் வீட்டை கொண்டு போகிறதுக்கு முதல்ல அந்த ஸ்ட்ராபெரின்றது அப்படியே வாடி போயிடும். உண்மையில இப்படியான இடங்களுக்கு வரைக்கும் பாருங்கள், ஒவ்வொரு நினைவுகளுமே எங்களை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும் கட்டாயம். இந்த சந்தியிலேருந்து இடது பக்கம் போனால் விக்டோரியா பார்க்க போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இருந்து நாங்கள் அப்படியே நேராக போவோம். இப்படியான டைமில் கொஞ்சம் நடுவிலையோ இல்லை கொஞ்சம் முன்னுக்கோ கொண்டு போயிடுறாங்க. அவங்க வெட்டுற சிக்னல் போகிற எதுவுமே தெரியாது. நான் அவருக்கு அப்படி தான் ஃபைன் கட்டினான். இதில் பாருங்கள் அரளியா க்ரீன் சிட்டி அப்படின்ட்டு போட்டிருக்கு. பெரிய ஹோட்டல் உண்டு இந்த இடத்துல போய் கொண்டு இருக்கிறோம் பாருங்கள். ஆனால் ஒவ்வொரு இடங்களுமே ஒவ்வொரு பில்டிங்குகளுமே சும்மா ரிச்சாக தான் இருக்குது. இதில் எல்லாம் நாங்கள் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். சென்டிட் ஹோட்டல் அப்படின்ற ஒரு இடம் கண்டுபிடிச்சி இப்போ போய் கொண்டிருக்கோம். போனாங்க ரோட்டில் மறைச்சிட்டாங்க. உங்களுக்கு எவ்வளோ படி ரூம் தேவை அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்டே தான் சார் ரூமை பாப்பா மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன். சுடு தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குது. கவனம் சின்ன பேர் தண்ணி ஒன்று. என்ன மாதிரி 2000 தரையில 2000 2500. ஓகே, இப்போ ரூம்லேருந்து வலிக்கிட்டு நாங்கள் இதிலேருந்து ஒரு அந்த கீழே இருக்குது. பின்னால் அப்புறம் தர்றாரு அந்தளத்துக்கு எங்கே போய் கொண்டிருக்க மாட்டா அந்த ஷாப்பிங் மாலில் போய் தண்ணி போத்தில் ஏதாவது வெட்டிட்டு வந்து அப்படியே சாப்பாடு கட்டிட்டு வருவோம்னு தான் போய் கொண்டு இருக்கிறோம். ஓகே, இப்போ நுவரெலியாவில் கீழ் சண்டை ஒரு கடையில் தண்ணி போத்தல் பண்ணி கொண்டு அதே மாதிரி கேண்டோஸ் பண்ணி கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். சரி, அதை சாப்பிட்டுட்டு அப்படியே ரூமில் இருக்கிறது தான். சரி, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.